ஏசாயா 1:15 பாருங்க. உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். கைகளை விரித்தாலும் நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன். ஏன்னு சொன்னா உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. அது என்ன? உங்க கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. அங்க 17 சொல்றான், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரியுங்கள், திக்கட்ட பிள்ளையினுடைய நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரிங்கள். என்னன்னு சொன்னா மனிதருடைய தேவைகள், மனிதரோடு நீங்கள் உறவுகள் கொள்ளும் பொழுது அவர்களுடைய காரியங்களை சந்திக்காமல் நீங்கள் எனக்கு காணிக்கையை கொட்டுகிறதுல எனக்கு பிரியமே இல்லை, என்னுடைய ஆத்துமா அவைகளை அரோசிக்கிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். உங்களுடைய சொந்தக்காரர் அல்லது உங்களோட வேலை செய்கிறவர்கள் அல்லது உங்களுடைய நண்பர் வட்டம் அல்லது உங்கள் சமூகத்தில் எங்கேயாவது நீங்கள் யாரோடையாவது கசப்பை வைத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் இந்த சர்வீஸில் அதுக்கு நீங்கள் முடிவு கட்டிடணும். ஏன்னு சொன்னால் இந்த கசப்பான வேர் என்பது உங்களை மட்டும் இல்லை, அநேகரை தீட்டுண்டாக்கும், அநேகரை தீட்டுப்படுத்தும். நல்லா கவனிங்க. இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுக்கணும். என்ன தீர்மானம்னு சொன்னால், ஆண்டவரே இந்த ஆராதனை முடிஞ்ச உடனே இப்போ எனக்கு நல்ல ஃபோன் ஃபெசிலிட்டி இருக்குது, ஃபோன் ஃபெசிலிட்டி இல்லை, ஒரு லெட்டர் எழுத வேண்டியா இருந்தால் கூட யாருக்காவது விரோதமாக ஏதாவது ஒரு காரியத்தை என் மனதில் நான் இன்னும் கசப்பாக வைத்திருந்தேன்னு சொன்னான், அதை நான் ஒப்புரவாகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் விடுங்க. இன்றைக்கி நான் காலையில் இங்கே வந்ததுக்கு அந்த ஒரு காரியம் நடந்ததுன்னு சொன்னால் அந்த திருச்சபையில் ஒரு எழுப்புதல் வந்திருக்குன்னு சொல்லி தான் அர்த்தம். எழுப்புதல்னு சொன்னால் குதிக்கிறது இல்லை, எழுப்புதலில் குதிக்கல் உண்டு. எழுப்புதல் என்றால் கூச்சல் இல்லை, எழுப்புதலில் கூச்சல் உண்டு. ஆனால் எழுப்புதல் என்றால் முக்கியமாக இந்த மக்கள் தேவனோடும் மனிதரோடும் ஒப்புரவாகுது. அதுதான் ஒரு உண்மையான எழுப்புதல். அவ்விதமான எழுப்புதல் தான் ஜான் வெஸ்லி காலத்து எழுப்புதல். அவ்விதமான எழுப்புதல் தான் சார்ல்ஸ் ஃபின்னி காலத்து எழுப்புதல். மக்களோடு ஒப்புரவானார்கள், தேவனோடு ஒப்புரவானார்கள், அபகரித்த பொருட்களை திரும்பி கொடுத்தார்கள், காரியங்களை ஒவ்வொன்றாக சரி பண்ணினார்கள். அவன் சொல்றான், அந்த சகையை சொல்றான், நான் யார்கிட்டயாவது அநியாயமாக எதையாவது வாங்கினேன்னா அதை 4 தனியாக கொடுத்துறேன். எப்பா நீ உன் சொத்தே அநியாயம் தானே, இதில் 4 தனியாக கொடுத்தா நீ அவ்வளோ திவாலாக போய் ஜெயிலுக்கு தான் போகணும், உன்ட்ட என்ன இருந்திருக்கும், ஆனால் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன ஆண்டவர் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, நீ என்னையே விசுவாசத்தா போதும்ப்பா அப்படிலாம் சொல்லலை. அவர் ஆமோதித்து இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது அப்படின்னாரு. அப்போ அவனுடைய கன்ஃபெஷனை கிரைஸ்ட் கண்டிப்பாக ஆமோதிச்சார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம்.